Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம இருக்கிற இடத்துல இருந்து ஒரு 106 ஸ்டெப்ஸ் வந்துட்டு செங்குத்தா கீழே இறங்கி அங்கே நடந்து போகிறது இல்லை, ஒரு போட் போகிற அளவுக்கு மட்டும் ஒரு லேக் இருக்குது. அந்த லேக்கில் நம்ம போட்டில் போனால் எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பீக் டிஸ்ட்ரிக்ட். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பீக் டிஸ்ட்ரிக்டில் இது வந்துட்டு யூகேனுடைய ஒரு அழகான ஒரு பிளேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதையும் நம்ம பீக் டிஸ்ட்ரிக்டையும் நம்ம வந்துட்டு சொல்லலாம். ஸோ இங்கே நிறைய கவன் இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கவன்ஸ் இருக்குது. ட்ரக்கிள் கவன், ப்ளூ ஜோன் கவன், போல்ஸ் கவன், இந்த மாதிரி நிறைய கவன் இருக்குது. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா ஸ்பீட்வெல் கவனுக்கு தான். இப்போ நம்ம இங்கே வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா ஸ்பீட்வெல் கவன். நம்ம ஸ்பீட்வெல் கவனை வந்துட்டு கிராஸ் பண்ணுற ஏரியா வந்து பார்த்திங்க அப்படின்னு வினாட் பாஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடம் நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு, அதாவது இந்த ரெண்டு மலைகளுக்கு நடுவில் வந்துட்டு இந்த வழி போகிற மாதிரி இருக்கும். இந்த இடம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம கவனுக்குள்ளே போகலனாலும் இந்த மேலே ட்ரக்கிங் போகிறதுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். ஸோ இங்கே தான் வந்துட்டு நம்ம டிக்கெட் எடுக்கணும். நம்ம ஆன்லைன்லேயும் இங்கே வந்துட்டு புக் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிக்கெட் எடுக்கிற இடத்துல கவன்லேருந்து எடுத்த ஸ்டோன்ஸை வச்சு நிறைய திங்ஸ் வந்துட்டு மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு சேல்ஸ்க்கு வந்து வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வந்துட்டு என்ன மாதிரி இதெல்லாம் யூஸ் பண்ணாங்க, அங்கே கிடச்ச சின்ன சின்ன பொருள்லாம் வந்துட்டு இந்த இடத்துல வச்சுருக்காங்க. ஸோ யாரெல்லாம் கொஞ்சம் ஹிஸ்ட்ரியும் இங்கே வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம டிக்கெட் எடுக்கும்போது நம்ம வேணுன்றதை நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதே சமயம் இதனுடைய ஹிஸ்ட்ரியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் லைட்டாக. இங்கே வந்து நமக்கு வந்து இந்த போட்டிங்க்கு வந்துட்டு டைமிங் கொடுப்பாங்க. ஸோ அந்த டைமிங்கில் வந்துட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி அந்த க்யூவில் போய் நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே இருக்க திங்ஸ்லாம் வந்துட்டு ரொம்ப யூனிக்காக ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ இந்த நத்தை, இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சி எல்லாமே வந்துட்டு அங்கே இந்த தேயிலை இது மாதிரி பண்ணியிருக்காங்க இல்லையா, இதெல்லாமே இந்த இடத்துல கிடச்சதை வச்சு பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு தேவை அப்படின்னாக்கா நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து டிக்கெட் வாங்கியாச்சு. நம்ம டிக்கெட் வாங்கிட்டு நமக்கு வந்துட்டு இன்னும் வந்துட்டு ஒரு 2 hours வந்துட்டு நமக்கு இருக்குது நம்ம போட்டிங் போகிறதுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம அந்த சைடில் ரைட் சைடில் வந்து நம்ம கொஞ்சம் தூரம் மேலே நடந்து போனோன்னா அங்கே ஒரு கவன் இருக்குது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அங்கே போய் டிக்கெட் புக் பண்ணலான்னு கேட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம டிக்கெட் எடுக்கலான்ட்டு வந்து கேட்டோம். இதுவும் ஒரு வந்து செப்பரேட் கவனு. இந்த கவன் எப்படின்னாக்கா இங்கே பீக் டிஸ்ட்ரிக்டில் இருக்க ஒவ்வொரு கவனுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொன்றுமே வந்துட்டு ஒவ்வொரு யூனிக்காக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ போட்டிங் போகிறது வந்துட்டு நம்ம நடக்கிற இடத்துல இருந்து ஒரு 106 ஸ்டெப்ஸ் வந்துட்டு கீழே போய் போட்டிங் போகிறது. இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிற்கிறோம் இல்லையா, இதில் வந்து மேலே வந்து ஸ்டெப்ஸில் வந்துட்டு ஏறுற மாதிரி இருக்கும் போல இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம டிக்கெட் கேட்டோம். இதுக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணோம். பட் ஆனால் வந்து நமக்கு வந்து டைமிங் வந்து செட் ஆகலை. ஸோ இது வந்து நம்ம நெக்ஸ்ட் டைம் போகலாம். ஸோ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த மாதிரி கிடச்சிது, அந்த லேண்ட்ஸ்கேப் எப்படி இருக்குது அப்படின்றது, அங்கே என்னென்ன பூச்சி இருக்குது என்னென்ன இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துலையுமே வந்துட்டு இந்த கவன்லேருந்து கிடச்ச திங்ஸை வச்சு நிறைய திங்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொன்றுமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் தான் இங்கே இருக்குமா. ஸோ இந்த ஸ்டோன்ஸ்க்காக தான் வந்துட்டு இந்த கவனையை வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாமே வந்துட்டு இங்கே கிடைச்சது. ஸோ அந்த காலத்தில் யூஸ் பண்ணது அங்கங்கே கொஞ்சம் மிச்சமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு மியூசியம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ இங்கே கிடைச்ச பொருளை இந்த ஸ்டோன்ஸை வச்சு வந்துட்டு நிறைய திங்ஸ் வந்துட்டு மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாமே வந்துட்டு இங்கே வச்சுருந்தாங்க. நம்ம சேல்ஸ்க்கு வேணாலுமே வந்துட்டு வாங்கிக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு யூனிக்காக இருக்கும். ஸோ இந்த திங்ஸ் இந்த கலர்லாம் வந்துட்டு நேச்சுரலாகவே கிடைச்சிது. ஸோ அதுலேருந்து பண்ணது தான் இது. இங்கே இந்த ஸ்டோன்ஸ்லாம் பார்த்து இதே மாதிரியே உள்ளே இருக்குமா, நம்ம இதை பார்க்கணும் எப்படி நேச்சராக இருக்குது அப்படின்னு ரொம்ப ஆசை.
ஸோ நெக்ஸ்ட் டைம் போகும்போது இந்த கவனுக்கு நம்ம போகலாம். இங்கே வந்து டாலர்ஸு இந்த மாதிரி பர்பிள் கலரில் வந்துட்டு நிறையா ஸ்டோன்ஸ் உள்ளே இருக்க போல இருக்குது. ஸோ நிறைய பர்பிள் கலரில் அழகாக இருந்துச்சு எல்லாமே பார்க்குறதுக்கு. ஸோ ஸ்பூன், ஸ்போக்கு, நைஃபு, இது மாதிரி கேண்டில் லைட்ஸு இது எல்லாமே இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் பார்த்தாச்சு. நம்ம இங்கேருந்து மேலே வரதுக்கு வந்துட்டு நம்ம இங்கே ஸ்பெண்ட் பண்ணது ஒரு 1 ஹவருக்கு மேலே நம்ம ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ நம்ம இப்போ வந்துட்டு திருப்பி ரிட்டர்ன் வந்து போயாச்சு. நமக்கான டைம் வந்துட்டு வந்துச்சு. ஸோ நம்ம வந்துட்டு நம்ம அங்கே போயிடலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இது மாதிரி கீழே தான் நிற்பேன். அந்த டைமிங் வரும்போது இந்த ஒரு போட்டில் வந்துட்டு நம்ம மட்டும் போக மாட்டோம். எப்படியும் வந்துட்டு ஒரு 15 பீப்புள்ஸாவது வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த கவன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஹெல்மெட் போட்டுக்கணும். ஏன்னாக்கா நம்ம ரொம்ப ஹைட்டாக இருக்கிறவங்கலாம் வந்துட்டு போக முடியுமா என்னன்னு தெரியும். ஸோ பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இது ஸ்டெப்ஸு. இது வந்துட்டு 106 ஸ்டெப்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம கீழே இறங்கி போகலாம். ஒரு ஆள் நடந்து போகிற அளவுக்கு தான் இருக்குமே. அதுவுமே கொஞ்சம் நம்ம வந்து பெண்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்டீப்பாக இருக்கும். ஸோ 2 சைடும் இந்த மாதிரி எல்இடி பல்ப் மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப வெளிச்சமாக இருக்கும் அப்படின்லாம் இல்லை. நம்ம உள்ளே வந்துட்டு இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணேன். ஸோ போட்டில் வந்துட்டு நம்ம ஸ்டெப்ஸ் இறங்கின உடனே போட்டு அந்த இடத்துல வேறு எந்த ஒரு பிளேஸுமே இல்லை. ஸோ ஹெல்மெட் மாட்டிட்டு நம்ம வந்துட்டு உட்காந்தாச்சு. இருட்டில் வந்துட்டு நம்ம கண்ணில் பார்க்குறது எல்லாமே வந்துட்டு நம்ம கேமராவில் கேப்சர் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல, லைட் இல்லாத இடத்துல. ஸோ இந்த அளவுக்கு தான் இங்கே வந்து கேப்பே இருக்குது. ஸோ இது வந்துட்டு 200 மீட்டர்ஸும் 200 மீட்டர்ஸ்க்கு வந்துட்டு இது இருக்குது ஹரிசாண்டலாக. லேக்கோடைய வெத்து பார்த்தீங்க அப்படின்னா 20 மீட்டருக்கு 66 ஃபீட்டு தான் இருக்குது வந்துட்டு இருக்குது. ஸோ நம்ம அந்த போட்லேருந்து போனோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஹைட்டாக இருக்கிறவங்க குனிந்தான் உட்கார முடியும். ஸோ நமக்கு மேலே மண்டையில் இடிக்குன்றதுக்காக தான் நமக்கு வந்து ஹெல்மெட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு லேக்கில் போகிறோம், அப்படியே போட்டில் போகிறோம், நம்ம கை வச்சு தண்ணியில் வந்துட்டு அள்ளி ஒரு மாதிரி பண்ணலாம் அப்படின்னாலாம் பண்ண முடியாது, கை போயிடும். ஸோ நம்ம அந்த போட் போகிறதுக்கான வழி மட்டும்தான் கீழே இருக்குது. ஸோ போட்டில் போகும்போது இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, அந்த காலத்தில் வந்துட்டு இதை வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. அது 106 ஸ்டெப்ஸ் கீழே ஸ்டெப்ஸு உண்டாக்கி அது கீழே போய் இவ்வளோ தூரம் வந்துட்டு உண்டாக்கியிருக்காங்க. கீழே வந்துட்டு இது நேச்சுரலான ஒரு லேக்கு. ஸோ இங்கேருந்து நம்ம எண்டில் வந்துட்டு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. நம்ம அந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் போகிறோம். பூமிக்கு அடியில் இருக்க வாட்டர் ஃபால்ஸ் நம்ம போகிறோம். அந்த வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தீங்கன்னா 150 மீட்டர்ஸும் 499 ஃபீட்டும் வந்துட்டு இருக்குது. இந்த கவன் வந்து எப்போ வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க, அதாவது எப்போ வந்துட்டு பில்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னாக்கா 1770 வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதில் அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க நினச்ச அளவுக்கு இல்லை ஸ்டஃப் இல்லை அப்படின்றதுக்காக 1790 வந்துட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போட் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு மோட்டரில் வந்துட்டு ஏற்றுற மாதிரி வந்துட்டு போட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு கைகளால் வந்துட்டு இந்த போட்டை வந்துட்டு
ஓட்டியிருக்காங்க. ஸோ நிறைய வந்துட்டு டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஏன்னா நம்ம கை விட்டு நம்ம வந்துட்டு அந்த ஒரு விரல் போகிற அளவுக்கு தான் உங்களுக்கு வந்து கேப்பே இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த போட் அந்த லெவல் போகிற அளவுக்கு தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பியூராக இருக்குது, க்ளீனாகவும் இருக்குது. ஸோ இந்த கெவனில் வந்துட்டு ஒரே ஒரு பிளேஸில் மட்டும் இப்போ ஒரு போட் உள்ளே போணுச்சு அப்படின்னா 2 போட் மட்டும்தான் இருக்கும். ஒரு போட் உள்ளே போகும், ஒரு போட் வெளியே வரும். ஸோ இந்த அளவுக்கு தானே இடம் இருக்குது, நம்ம எப்படி வந்துட்டு கிராஸ் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக ஒரு வி ஷேப்பில் வந்துட்டு உள்ளே வந்து ஒரு பிளேஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு போட் வந்துட்டு உள்ளே போனதுக்கப்புறம் ஒரு போட் இப்படி ஸ்ட்ரைட்டாக வரும். ஸோ அந்த இடம் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு அந்த இடத்துல நிற்கிறோம், நம்மளை வந்துட்டு ஒரு போட் வந்து கிராஸ் பண்ணிட்டு, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த போட்டை நிற்கிறதுக்கு வந்து அந்த லெக்ஸை தான் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்துட்டு கிராஸ் பண்ணி நம்ம எண்டு ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா இந்த லாஸ்ட்டு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கிற இடத்துக்கு. இதுக்கு இந்த சைடில் வந்துட்டு இன்னமுமே இந்த லேக் போகுது, பட் இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம நிற்கிற இடத்துலேருந்து கீழே விழுது இந்த வாட்டர் ஃபால்ஸு. நம்ம கீழே போக முடியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கீழே வந்து அக்சசபிள் இருந்துச்சுன்றாங்க, பட் ஆனால் ஒரு இப்போ ஆனால் அக்சசபிள் கிடையாது. ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கேப் இருக்குது, ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் பார்க்குறதுக்கே. ஸோ இவ்வளோ இடம் வந்துட்டு உள்ளே வந்து குகை மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு மேலே தான் அந்த வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு அந்த மலையும் இருக்குது. எனக்கு வீடியோவில் வந்துட்டு அவ்வளோ கிளியராக தெரியுதா என்னன்னு தெரியல, ஏன்னா அந்த இடத்துல வந்துட்டு ரொம்ப லைட்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணாங்க. ஸோ நம்ம போன போட்டோடைய அதனுடைய அளவே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோதான் இருக்கும் அந்த லேக்கு. ஸோ இந்த இடத்துல தான் வந்துட்டு நம்ம இந்த வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இந்த இடத்துல நம்ம வந்துட்டு இந்த போட்டில் இருக்கிறவங்கலாம் இறக்கிட்டு அங்கே விட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அவங்கள கூட்டிகிட்டு போகணும் இந்த போட்டு. திருப்பி போன போட்டு நம்மளை வந்து கூட்டிகிட்டு போகணும். ஸோ இந்த லேக்லேருந்து இந்த ஃபால்ஸ் தான் வந்துட்டு கீழே வந்து விழுது. இந்த இடத்துல வந்துட்டு ஒரு குளம் மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து இப்போ நம்ம இங்கே வந்து பார்த்துட்டு ஒரு ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு திருப்பி நம்ம வந்துட்டு ரிட்டர்ன் போகலாம். இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா ஒரு 1 hour அதுக்கு மேலே இருக்காது. அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி அந்த கவனுக்கு போயிட்டு அந்த ஃபால்ஸ்க்கு போயிட்டு திருப்பி ரிட்டர்ன் ஆகிறது. நம்ம திருப்பி வந்துட்டு போட்லேயே வந்துட்டு ரிட்டர்ன் போக போகிறோம். அவங்க வந்துட்டு ஃபுல் ஹிஸ்ட்ரியுமே வந்துட்டு சொல்லுவாங்க, எப்படி வந்துட்டு இதில் வந்துட்டு நோண்டினாங்க, எத்தனை பேர் வந்துட்டு இதில் வந்துட்டு ஒர்க் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நிறைய ஸ்டோரிஸ் சொல்லுவாங்க. நம்ம அது வந்துட்டு அந்த போட்டில் போகும்போது கேட்டு போகலாம், ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். நம்ம வந்துட்டு அதில் என்ன இருக்குது, எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு அந்த பிரம்மாண்டத்துலேருந்து நம்ம வெளியே வர்றதுக்கே கொஞ்சம் நம்ம மேலே வந்துமே வந்து பூமி கீழே இவ்வளோ தூரம் போயிருக்குமா அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு வந்து ரொம்ப புதுசு. நான் நம்ம இந்தியாவில் வந்துட்டு இந்த மாதிரி பிளேஸ்லாம் நான் வந்து போனதில்லை. இந்த மாதிரி இடம் நம்ம இந்தியாவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். நம்ம இந்தியா வந்தோம் அப்படின்னாக்க கண்டிப்பாக இந்த மாதிரி இடம் அங்கே இருந்துச்சு அப்படின்னா நம்ம அதையும் விசிட் பண்ணலாம். ஸோ திருப்பி நம்ம வந்துட்டு ரிட்டர்ன் போகிறோம்.
அட்வென்ச்சராக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னாக்க இந்த போட்டை இந்த ஸ்பீட்வெல் கவர்ன் வந்துட்டு நான் ரெஃபர் பண்ணுவேன். நீங்கள் பிக் டிஸ்ட்ரிக்ட் வந்தீங்க அப்படின்னா ஸ்பீட்வெல் கவர்ன் வந்து கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்ப வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்ம எப்பயும் வந்துட்டு பீச்சு லேக்கு அந்த மாதிரி இடம் போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நியூவாக வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது சேஃபாகவும் இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ட்ராவல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இந்த 106 ஸ்டெப்ஸ் வந்துட்டு திருப்பியும் நம்ம இங்கே தான் வந்துட்டு இறக்கி விடுவாங்க. நம்ம வந்துட்டு மேலே ஏறி போகணும். ஸோ மேலே ஏறி வந்தோம் அப்படின்னாக்கா அந்த வெனாட்ஸ் பாஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அது மேலேயும் வந்துட்டு அந்த மலை மேலெலாம் ஏறி ட்ரக்கிங் போகலாம். நம்ம அந்த மலை மேலே ஏறி வந்துட்டு உனக்கு கீழே என்ன இருக்குன்னு நான் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்ற ஒரு ஹாப்பினஸும் நமக்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.